ஹாய் கைஸ், பாஸ்தா வச்சுனா ஒரு ஸ்நாக்ஸ் எப்படி செய்கிறதுன்னு நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். வாங்க பார்த்துடலாம். ஒரு சட்டியில் வந்து தண்ணி எடுத்துக்கோங்க. அதில் துளியில் உப்பு எண்ணெய் போட்டுட்டு பாஸ்தாவை வேக வச்சு ஃபஸ்ட் எடுத்துக்கலாம். ஓகேங்களா? இந்த மாதிரி வடிச்சிட்டு இப்போ வந்து வார்ம் வாட்டரில் வந்துட்டு கொஞ்சம் இது பண்ணிடணும். உங்களுக்கு அப்படி நல்லா இது பண்ணிவிட்டு எடுத்துக்கணும். ஓகேங்களா? கொஞ்சம் உப்பு சேர்த்துட்டு, நான் ஆல்ரெடி வேக வைக்கும் போது உப்பு சேர்த்துட்டோம். அப்புறம் ஒரு ஸ்பூன் அளவுக்கு வந்து கடலை மாவு சேர்த்துட்டு நல்லா வந்து கிளறிக்கணும். ஓகேங்களா? அப்புறமா வந்து அடுப்பில் வந்து ஒரு சைடு வந்து ஆயில் வச்சுக்கோங்க, ஹீட் பண்ணிவிடுங்க. அது நல்லா ஹீட் ஆகிட்டு இருக்கணும். இதை கிளறி வச்சுருங்க. ஆயிலில் போட்டு ஃப்ரை பண்ணி எடுத்தால் டேஸ்ட்டான ஒரு ஸ்நாக்ஸ் வந்து ரெடி. ஆயில் நல்லா ஹீட் ஆகிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து கலக்கி வச்சுக்கிறதெல்லாம் ஆட் பண்ணிட்டோம். பாருங்கள், நல்லா ப்ரௌன் ஆகணும். ஓகேங்களா? ஃப்ளேம், ஏன்னா ஆயில் வந்து நல்லா ஹீட் ஆகிடுச்சு, ஸோ ஃப்ளேம் கம்மி பண்ணி வச்சுருக்கேன். நல்லா ப்ரௌனிஷாக வந்தோடனே எடுத்துட வேண்டியதான். ஓகேங்களா? நல்லா இந்த நுறையாக இருக்கு இல்லைங்களா, அதெல்லாம் அடங்கினோடனே எடுத்துடும். பாருங்கள், இந்த மாதிரி ப்ரௌனாக வந்தோடனே நம்ம பாருங்கள் நல்லா நொறுக்குன்னு வர மாதிரி இதாக இருக்கு பாருங்கள். ஓகேங்களா? இந்தளவுக்கு நம்ம இது பண்ணிடணும். சவுண்டே பாருங்கள். இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம என்ன பண்ணியிருக்கோம், ஒரு ஸ்பூன் அளவு காரத்தூள் அண்ட் பெப்பர் தூள். காரம் நிறைய சாப்பிட்றவங்களா இருந்தால் அதிகமாகவே போட்டுக்கலாம். நம்ம குழந்தைங்களாம் சாப்பிட போகிறோம், ஸோ கம்மியாகவே தான். ஸோ சூப்பரான ஈவினிங் ஸ்நாக்ஸ் வந்து ரெடி ஆகிடுச்சு. ஸோ இது மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். கமெண்டில் சொல்லுங்கள் எப்படி இருந்துச்சுன்னு. தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.